Hi friends, welcome to Rena's Mom Cooking. இன்னைக்கு நம்ம mushroom and potato fry எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். ஒரு pan வச்சு எண்ணெய் ஊத்திருக்கேன். இப்போ நம்ம அதல சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் 10 பல்லு பூண்டு நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அது கூட 1 கப் சின்ன வெங்காயம் மெல்லிசா நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா டிரான்ஸ்பரண்டா நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளி மெல்லிசா நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுல இருக்க பச்சை வாசனை போகணும். தக்காளி வெங்காயம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வேகுற வரைக்கும் நம்ம நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். 1 கப் மஷ்ரூம் சேர்த்திருக்கேன். மஷ்ரூமை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியோட அதை சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதிலேருந்தே தண்ணி நமக்கு ரிலீஸ் ஆகும். நம்ம எந்த விதமான தண்ணியும் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி இப்போ அதுலேருந்தே நல்லா வருது. இப்போ நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஷ்ரூம் நல்லா வெந்துடும். மஷ்ரூம் எப்போவுமே கொஞ்சம் பெரிய சைஸாக போடுங்க. அது நல்லா வெந்து வரும்போது சைஸ் சின்னதாயிரும். இப்போ நம்ம 1 கப் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஷ்ரூம் அண்ட் பொட்டேட்டோ நல்ல காம்பினேஷன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃப்ரை. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம இதில் மசாலா போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், வீட்டில் அரைச்சது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் இருக்க பச்சை வாசனையும் நல்லா போகணும். இப்போ நம்ம இது கூட 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டிஷ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஃப்ரை இது. இது சாம்பார் கூட, டிஃபன் ஐட்டம் கூட எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.